Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. So இன்னைக்கு வீடியோ பாத்தீங்கன்னா hair styling tools பத்தி தான் வந்து பார்க்க போறோம். So இந்த மாதிரி hair tools நிறைய பேருக்கு வந்து எந்த பிராண்ட்ல வந்து வாங்குறது, என்னென்ன hair tools-லாம் வந்து வாங்கி வைக்கணும் அப்படி நிறைய டவுட் இருக்கும். So உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10+ hair tools நான் வந்து வச்சிருக்கேன். எல்லாத்தையும் நான் காட்ட போறது இல்ல. அந்த 10 tools-ல எனக்கு வந்து ஃபேவரட்டா இருக்கும் இல்லையா? the top 3 அப்படி தான் வந்து எடுத்து காட்ட போறேன். So இந்த top 3 தான் நான் வந்து ரெகுலரா யூஸ் பண்ணுவேன். டக்குன்னு எனக்கு ஒரு ஸ்டைல் பண்ணனும், hair வந்து செட் பண்ணிக்கணும்னா இந்த ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன்னு இருக்கும் இல்லையா? So அந்த மாதிரி எனக்கு பிடிச்சி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க பெஸ்டான ஹேர் டூல்ஸ் தான் காட்ட போறேன். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற இந்த 3 ஹேர் டூல்ஸுமே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையா அப்படின்ற யோசிச்சுக்கோங்க ஒரு வாட்டி. எனக்கு வந்து எது தேவை, எனக்கு ஸ்ட்ரைட்னர் மட்டும் தான் வேணும், இல்லை எனக்கு கேர்லை மட்டும் வேணும், இல்லை எனக்கு ஒரு நார்மலாக ஒரு ட்ரையர் இருந்தால் போதும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஸோ எந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ பேசிக்காக ஒரு கேர்ள் கிட்டே என்னென்ன ஹேர் டூல்ஸ் தான் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரையர் இருக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோ ப்ரஷ். இப்போலாம் வந்து அந்த ப்ளோ ப்ரஷ் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. ஸோ அது ரொம்பவே ஈஸியும் கூட. இப்போ நீங்கள் வந்து தலையை வந்து ஸ்டைல் பண்ணணும் சிம்பிளாக நினச்சிங்கன்னா டக்குன்னு ப்ளோ ப்ரஷ் எடுத்து நீங்கள் ஹேரை வந்து அந்த கோம் பண்ணிக்கிட்டா போதும், சூப்பராக உங்கள் ஹேர் வந்து ஸ்டைல் ஆகிடுது. இன்றைக்குமே நான் ப்ளோ ப்ரஷ் வச்சு தான் வந்து என்னோடய ஹேரை செட் பண்ணியிருக்கேன். சூப்பராக ஒர்க் ஆகுது அது. அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்னர். நிறைய பேருக்கு வந்து பேபி ஹேர் இருக்கும், கேர்லி ஹேர் இருக்கும், ஹேர் வந்து எனக்கு ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அவங்கள வந்து ஸ்ட்ரைட்னர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கர்லர். ஸோ இந்த ஒரு 4 டூல்ஸ் தான் எங்கே இருக்க டூல்ஸில் பெஸ்ட்டான டூல்ஸாக கடுப்புறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஹேர் ட்ரையர் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஹேர் ட்ரையர் பார்த்தீங்கன்னா நான் Helpine கூட தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ கரண்ட்டாக. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ டெக்னாலஜி. எப்பவுமே நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஹேர் ட்ரைஸ்லாம் வந்து இப்படி லைக் நீட்டமாக ஒரு உங்களுக்கு பிக்சர் கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரவுண்ட் டயல்லேருந்து தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் இருக்கும். எனக்கு என்னமோ இது யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து நல்லா அந்த ஹேர் ஃப்ளோ வந்து நல்லா பரவலாக படுற மாதிரி வந்து தோணுது. நம்ம முன்னாடிக்கு அந்த ஹேர் ட்ரைஸ்லாம் யூஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து போயிட்டு நம்மளுக்கு படுற மாதிரி இருக்கும். பட் இதை யூஸ் பண்ணும் போது வந்து எனக்கு அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் எதுவுமே வரல. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து மெயின் பாடி நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து லைக் ரொம்பவே காம்பாக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கை பிடிச்சிட்டு அழகாக இப்படி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 மோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு, அப்புறம் வார்ம், லோ, மீடியம் அண்ட் ஹை இருக்கும். ஸோ நான் எப்பயுமே வந்து என்னோட ஹேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இது வாங்கினதுக்கு ஒரு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இதோட டிட்டாச்சபிள் ஹெட்ஸ் தான். ஸோ ஜஸ்ட் இங்கே கொடுத்துருக்க பட்டன் நம்ம இப்படி புஷ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்தால் போதும், இதில் ஹெட்ஸ் தனியாக வந்துடும். ஸோ இதுக்கு வந்து அவங்க இன்னொரு ஹெட்டுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோ ப்ரஷ். இது ஸோ இப்போலாம் இந்த ப்ளோ சலூன் மாதிரி ப்ளோ ட்ரைவ் வேணும் அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம்ல. ஸோ அந்த மாதிரிலாம் இது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் வந்து நான் இதை யூஸ் பண்ணி தான் செட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து காய வச்சுட்டேன். உங்களுக்கு அந்த கிளிப்பிங்ஸ்லாம் கூட எடுத்துருக்கேன், உங்களுக்கு சைடில் அட்டாச் பண்ணுறேன். ஹேர் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ளோ ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி நான் வந்து என்னோட ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு அந்த பவுன்சி எஃபெக்ட் வந்து கொடுக்குது. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பவுன்சியாக கொஞ்சம் அடர்த்தியாக ஹேர் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது யூஸ் பண்ணும்போது. அண்ட் உங்களுக்கு வந்து ஹேர் ட்ரையரும் வேணும், ப்ளோ ப்ரஷ்ஷும் வேணும்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Helpine கூட 3-in-1 ஹாட் ஏர் ப்ரஷ். நான் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ட்ரையருமே இருக்குது அண்ட் நான் செப்பரேட்டாக ப்ளோ ப்ரஷ்மே வந்து வச்சுருக்கேன். ஸோ அதோட ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் ரொம்பவே சீப்பாக தான் வருது. ஸோ நார்மலாக நீங்கள் ஒரு ட்ரையர் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலே வந்து 1200 rupeesலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவே நம்மளுக்கு வந்து ப்ளோ ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா 1800 rupeesலேருந்து ஸ்டார்டிங். ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பார்த்தாலே வந்து 3000 rupees கிட்ட நம்மளுக்கு வந்து வருது. பட் இந்த ஒரு ப்ளோ ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2400 சம்திங் அந்த ப்ரைஸ்க்கே வந்து கிடைக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ஆப்வியஸ்லி ஒரு 600 கிட்ட வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த ப்ராடக்ட்டுமே வர்த்தும் கூட அதுக்கு. நம்ம லிஸ்ட்டில் செகண்டாக இருக்க போகிற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்ட்ரைட்னர் தான். ஸோ இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரை நான் கிட்டத்தட்ட 6 years யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும் போது 2019 அப்போ தான் நான் வந்து என்னோட ஃபஸ்ட் ஹேர் ஸ்ட்ரைட்னர் வந்து வாங்குறேன். வீட்டில் சொல்லி எங்கள் அப்பாவோட கார்டில் தான் வந்து போட்டு அமேசானில் ஆர்டர் பண்ணது ஆக்சுவலாக. அப்போ நான் வாங்கும்போது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 சம்திங் இருந்துச்சு. ஸோ நான் வாங்குறது வந்து ஒரு மினி ஹேர் ஸ்ட்ரைட்னர் தான். ஸோ சைஸ் எல்லாம் இப்படியே தான் இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் இருக்கும். என்னோட ஹேர் ஸ்ட்ரைட்னர் வந்து என்னோட அத்தை வீட்டில் இருக்குது, லைக் மதர்-இன்-லா வீட்டில் இருக்குது. இப்போ நான் அம்மா வீட்டுக்கு இருக்கிறதுனால நான் இதை காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன் இல்லையா? ஸோ அந்த ஹேர் ஸ்ட்ரைட்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக அவங்க இதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சேம் மாடல் தான், இதே மாடல் அவங்க கொடுத்துருக்க அந்த வால்டேஜ் எல்லாமே சேம் தான். பட் இங்கே கலர் மட்டும் வேறு. இது வந்து செராமிக் கோட்டிங் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலரில் வருது. இது வந்து நான் அம்மா வீட்டில் வாங்கி வச்சுருக்கேன். சப்போஸ் நான் இங்கே வந்து எனக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக நான் இதை வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் பர்ஃபார்மன்ஸ் தான், சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு.
நான் 6 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினேன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, நான் வாங்கும்போது எனக்கு வந்து எப்படி அது ஒர்க் ஆகிட்ருக்கோ இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே குவாலிட்டியோட தான் ஒர்க் ஆகுது. சூப்பராக இருக்குது, பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ ப்ரைஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ரொம்பவே குறைஞ்சிருச்சு, கம்மியாகிடுச்சு. லைக் 999 ருபீஸ்க்கே நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரு. யூஸ் பண்ணுறதுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஆன் ஆஃப் அப்படின்னு. ஸோ ஆனில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இங்கே ரெட் கலர் லைட் எரியும். ஸோ அந்த லைட் எரிச்சு வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம் இது ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா அப்படின்னு. ஸோ இது ரெக்கார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 360 டிகிரி ரொட்டேஷனும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த ஹேர் ஸ்ட்ரைட்டோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக காம்பேக்டாக இருக்கும். ஸோ நம்ம ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணும்போது கூட நீங்கள் வேறு எங்கேயோ வந்து சுட்டுக்க மாட்டீங்க. பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பயமாக இருக்கும், எங்கேயோ கை சுட்டு போமோ அப்படின்ட்டு. பட் இது வந்து குட்டியாக காம்பேக்டாக இருக்கிறதுனால நம்ம ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணுறதுக்கு அண்ட் சாரீ நான் வந்து ஃப்ரண்ட் பிட் பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து செட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம செட் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பெஸ்ட்டு ஹேர் ஸ்ட்ரைட்னர் வாங்கணும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே வைக்கிறேன். ஸோ நம்ம லிஸ்ட்டில் இருக்க தேர்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் கர்லர் தான். ஸோ ஹேர் கர்லர் நான் வந்து ஐகானிக்கோடது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து 28 mm ராட் இது ஆக்சுவலாக. ஸோ இந்த ராடோட சைஸ் வந்து 28 mm அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதோட ஒரு மெல்லிஸ் ராடுமே வச்சுருக்கேன், அது வந்து ஃபிலிப்ஸோடது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டு ஹேர் கர்லர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஐகானிக்கோட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஐகானிக்கோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையர் எண்டாக தான் இருக்கும். 2000 மேலே தான் இருக்கும், 2700 அப்படி தான் வந்துருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து கரண்ட்டாக எவ்வளோ நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்லிடுறேன். இந்த ஒரு ராடோட கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2620 ருபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க இப்போ கரண்ட்டாக அமேசானில். ஸோ இது வந்து நீங்கள் ஆஃபர் போடும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆஃபர் போடும்போது வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து உங்கள் பட்ஜெட்குள்ளே வராது, ரொம்ப ஹை எண்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட் வந்து கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து பிக்சர் போடுற பாருங்க, இது வந்து பிலிப்ஸோட ஹேர் கர்லர் இது. ஸோ நான் இதையுமே நான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ராட் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ கர்ல் எல்லாமே டீசெண்டாக அழகாக தான் வரும். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1500 கிட்ட வந்து வருது. ஸோ நீங்கள் இதுனா அது கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ. பை.